ஹிமாலயன் மவுண்டனரிங் இன்ஸ்டியூட்டில் எத்தனை மாதம் பயிற்சி, என்னென்ன மாதிரி பயிற்சி, அந்த பயிற்சியில் உங்களுக்கு ஏதாவது மறக்க முடியாத அனுபவம் ஏதாவது? அந்த பயிற்சி எடுத்ததுக்கு பிறகு தான் நம்ம சிகரங்களுக்கே போகணும்னு சொல்லி ஒரு அடிப்படைன்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த இன்ஸ்டியூட் நான் போன உடனே எனக்கு முறைப்படி அட்மிஷன் எல்லாம் போட்டு, ஏன்னா அது டோட்டலாக அந்த இன்ஸ்டியூட்டே வந்து பயிற்சி கொடுக்கறது மிலிட்ரியில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு உண்டான பயிற்சி நிலையம். அதில் நாம் போய் தேவைப்பட்ட பயிற்சி எடுத்துக்கலாங்கிறது. நான் ஒருத்தன் தான் சிவிலியன். மற்ற எல்லாமே அத்தனை பேருமே இராணுவ அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், ஒவ்வொரு நிலையில அதிகாரிகளாக இருக்கிறவங்க பயிற்சி எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுக்குற ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்து உங்களுக்கு என்ன வயசு இருக்கு? 35 இருக்கலாம். அவங்க ஆல்ரெடி ராணுவ அதிகாரிகள். ஆமாம், அவங்களுக்கு தனி சிறப்பு பயிற்சிக்காக அந்த பயிற்சி நிலையத்தில் நான் போய் சேர்றேன். அங்க அந்த ட்ரைனிங்ல தங்க ஹாஸ்டல், அதே இன்ஸ்டியூட்டும் அங்கேயே கிளாஸ் ரூம் இருக்கு, அங்கேயே சாப்பாடு தங்க எல்லாம். அதில் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. ஒரு வாரம் காலையில் 10-15 கிலோமீட்டர் ஜாகிங் போகணும். அப்புறமா இந்த இமயமலையில் இந்த தாவரங்கள், இந்த வழிமுறை இப்படி இருக்கு, இந்த ஐஸ் பத்தினா. இப்போ உங்களுக்கு நம்ம இங்கன்னா வாக்கிங் ரோட்ல போகலாம். இப்போ டார்ஜிலிங்னா பொதுவாக அது பனிமலையா தானே இருக்கும். நீங்க வாக்கிங் பனிமலைக்குள்ளேயே போகணும். டார்ஜிலிங் வந்து சிட்டி, ஊட்டியில் மேட்டுப்பாளையம் இப்படி, அது மாதிரி டார்ஜிலிங். ஓகே. பல விதமாக இப்போ மலையை எப்படி ஏறுறது, எப்படி வெயிட் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது, எத்தனை கிலோ வெயிட் எடுத்துகிட்டு போகிறது, எந்த மாதிரி நடக்கிறது, சாப்பாடு எப்படி, நாமளே ஓன் குக்கிங், நாமளே தான் சாப்பாடு செஞ்சுக்கணும். நம்ம தேவையான அத்தனை உபகரணங்களும் நம்ம கையில் இருக்கணும். சாப்பாடு செஞ்சுக்கிறதுக்கு தேவையானது நம்ம கிட்ட தான் இருக்கணும். போத்திக்கிற பெட்ஷீட்டில் இருந்து சகல விதமானது நம்மகிட்ட இருக்கணும். அத்தனையும் நாம் எடுத்துக்கணும். இந்த ட்ரைனிங் எல்லாம் ஒரு வாரம் கொடுப்பாங்க. கடைசியாக ஒரு நாள் ஃபைனல் டைகர் ஹில்லுன்னு ஒரு ஹில் இருக்காங்க. ஒவ்வொரு மாட்டம் முக்கோண மாட்டம் மிகப்பெரிய சிகரம் மாட்டம் ஒரு அந்த இன்ஸ்டியூட்லேருந்து மினிமம் 25 கிலோ ஒவ்வொருத்தரும் முதுகில் எடுத்துக்கணும். ஒரு பெரிய பேக் ரக்ஸாக்னு கொடுப்பாங்க. அதில் நாம் அந்த 25 கிலோ என்னன்னா சமையலுக்கு வேணுங்கிற பாத்திரம், தேவையான பாத்திரம், அரிசி பருப்பு, சமையலுக்கு உண்டான பொருள், நம்மளுக்கு தேவையான தனிப்பட்ட முறையில் நம்ம ஏதாச்சும் போட்டுக்கிற ட்ரெஸ், இது அந்த பேக்குள்ளே நிறைச்சிங்கனாலே ஒரு 25-26 கிலோ வந்துடும். இதையை எடுத்துட்டு 2 வேளை சாப்பாடு நம்மளுக்கு கையில் கொடுத்துட்றாங்க. பிரேக்ஃபாஸ்ட் அண்டு லஞ்சு. நீங்கள் ஈவினிங் இங்கே ரிட்டர்ன் ஆயிரோன்னு அப்படின்னு சொல்லி இதில் அந்தந்த நிலையில் நம்மளை வாட்ச் பண்ணுறதுக்கு அஃபீஷியல்ஸ் கூட வர்றாங்க. அந்த இன்ஸ்டியூட் அஃபீஷியல்ஸ் கூட வர்றாங்க. அந்த வெயிட் எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது இங்கே நம்மெல்லாம் வழக்கமாக வெள்ளிங்கிரி போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நம்ம வெறும் கையில் போகிறதே சாதனையாக இருக்கிறதுல 25 கிலோ வெயிட் எடுத்துகிட்டு, ஆனால் எடுத்துகிட்டு வந்தால் தான் நம்ம சிகரம் போகிறதுக்கு எலிஜிபிள்னு சொல்கிறேன். அப்போ நாம் இது எடுத்து தான் போய் ஆகணும். போய் வந்தால் அது முடிஞ்சது. அதுக்கு பிறகு ஒரு 6 நாள் ட்ரெக்கிங். நீங்கள் சொல்கிற டைகர் ஹில் எல்லாமே பனிமலை தான் முடிஞ்சு இப்போ பனிமலை சிகரத்துக்கு போகிறோம். இன்ஸ்டியூட் ஐஸில் நாங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கோம். அது இன்ஸ்டியூட்டை கூட்டிகிட்டு போகிறாங்க ஐஸுக்கு. அதில் ஒரு 5 நாள் நாங்கள் நடந்து போகணும். அதுக்கு பிறகு ஐஸ் வருது. அதுக்கு பிறகு ஐஸே பார்க்க முடியுது ஐஸ் மேலே. இதில் ஒவ்வொரு நாளும் காலையில் 7 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் நாங்கள் போகிறோம். லஞ்ச் எல்லாம் நாமளே தான் செஞ்சுக்கணும். அரிசி நம்ம கையில் இருக்குது, கொடுத்துட்றாங்க. நம்மகிட்ட இருக்கிற பேக் இருக்குது, அதில் படுத்து தூங்கிக்கிறோம். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு போகிறோம். இந்த மாதிரியே நம்ம ஒரு 5 நாள் போய் 6ஆவது நாள் அங்கே ட்ரைனிங் இன்ஸ்டியூட் போகிறோம். அங்கே ஐஸ் இந்த லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு இதை இந்த மாதிரி ஐஸ் ஆக்ஷன் அங்கே ட்ரெஸ்ஸே வித்தியாசமாக ஐஸ் மேலே நடக்கிற போது என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற வாழ்க்கைக்கும் ஐஸ் மேலே இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மந்தமே கிடையாது. தனிப்பட்ட வாழ்க்கை. ஐஸில் தனி ஷூ கடியில் இந்த நம்ம ஸ்பைக்ஸ் போடுவோம் இல்லையா, அது மாதிரி கிராம்போன்னு சொல்லி அதுக்கு பேர் முள்ளாக இருக்கும். அதையே நம்ம ஷூவில் மாட்டிக்கலாம். அதுக்கும் பிறகு விண்ட்ப்ரூஃப் ஜாக்கெட், தொப்பி, ரெயின் கோட்டு. அதுக்கும் பிறகு இந்த பொரோலின், முகமெல்லாம் வெடிச்சிட்டுதுன்னா பொரோலின், அதெல்லாம் கையில் தடவிக்கிற ஆயின்மெண்ட்டு. அப்புறம் நம்மளுக்கு அந்த ஐஸில் போகிற போது வழுக்காமல் இருக்கிறதுக்கு காலில் இப்போ கிராம்போன் போட்டுக்கிறோம். அந்த வழியில் போகிற போது நம்மளுக்கு ஸ்டெப் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஸ்டெப்புக்கு பாரு இந்த மாதிரி, இதுக்கு பேர் ஸ்னோ ஆக்ஷனு பேர்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்குது, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கூராக இருக்குது, பல்லாக இருக்குது. இதில் ஐஸை கொத்தி வெளியே எடுத்துட்டு வேணுங்கிற மாதிரி ஷேப்பில் கால் ஸ்டெப்பு நாமளே நம்மளுக்கு உண்டான வழியை தயார் பண்ணி அப்புறமா போகிறதுங்கிறது. அந்த ஐஸ் மேலே எப்படி தங்கிக்கிறது, எப்படி டென்ட் போட்டுக்கிறது, எப்படி எல்லா பயிற்சியும் உங்களுக்கு அங்கே அதை முடிச்சு போட்டு அந்த கீழே வந்த உடனே ஐஸ் மேலே நடந்து போகிறோம்னா ஐஸ் ஒரு பாதை இல்லை. சில நேரத்துக்கு நல்ல வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா ஸ்னோ சீசனில் மேலே பார்த்தா ஐஸ் இப்போ நல்ல பாறையாட்டம் இருக்கும், நாம் நடந்து போகலான்னு நினைப்போம். ஆனால் அது லேசான லேயராக இருக்கும், கீழே ஆறு தண்ணி ஓடிட்டு இருக்கும். அப்போது என்னென்னா நாம் உடஞ்சி கீழே விழுந்துட்டோம்னு வச்சுக்க, நம்மளை பிடிக்கிறது யார்? நாம் தனியாக. அதுக்கு நைலான் ரோப். இது இந்த ட்ரைனிங்கில் 10 அடிக்கு ஒருத்தர் இடுப்பில் கயிறு கட்டிக்கிறது. உங்களுக்கு 7 பேர் 10 பேர் போகிறோம்னா 10 அடி தூரத்துக்கு ஒரு கயிறு கட்டிக்கிறது. ஒருவேளை நீங்கள் போகிறபோது உள்ளே விழுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க தவறி, அவரும் அந்த பக்கம் இருக்கிறவர் இந்த பக்கம் இருக்கிற நானும் சேர்ந்து உங்களை இழுத்துக்கிறது. உங்களோட லைஃப்பை செக்யூர் பண்ணிக்கிறது, சேஃப்டி பண்ணிக்கிறது. இந்த மெத்தடெல்லாம் இதெல்லாம் இப்படியெல்லாம் படித்து மேலே போய் அப்புறம் ஒரு கையை கட்டுறது அப்படின்னா எப்படி கட்டுறதுன்னா 26-27 விதமான முடிச்சுக்கலாம். பல விதமான முடிச்சு. சும்மா கையை போட்டு கட்டுறா இழுத்துறங்கிற கதையல்ல. அந்த ஒவ்வொரு முடிச்சுக்கும் பேர் என்ன இருக்கு. ரீஃப் நாட்டு, தம் நாட்டு, க்ளோவ் பிச்சு, இப்படின்னு பல பேர் உண்டு. ஒவ்வொரு முடிச்சுக்கும் தேவைக்கு உண்டானது தேவையான இடத்துல எந்த முடிச்சு போகணும், அது கிளாஸ், அது ட்ரைனிங். போய் வந்து இன்ஸ்டியூட்டில் ஒரு எக்ஸாம் நடக்கும், ரிட்டன் எக்ஸாம். அதுக்கு பிறகு அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்றாங்க. ஒரு ரிவார்டுங்கிறது அந்த ஸ்னோ ஆக்ஸுக்கு ஒரு சிம்பிளாக நான் ட்ரைனிங் முடிச்சிட்டேங்கிறதுக்கு ஒரு ஸ்னோ ஆக்ஸ் அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறாங்க. பயிற்சி முடிஞ்சது, சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க, நல்லபடியாக வந்துட்டீங்க. அப்போ உங்களுக்கு இப்போ இந்த அந்த சிகரங்கள் போகிறதுக்கு உண்டான ஆரம்பம் எங்கே ஆரம்பிக்குது, அது எப்படி ஆரம்பிக்குது? இப்போ நான் இந்த ட்ரைனிங் போயிட்டு வந்த உடனே பல சிகரங்களுக்கு போகலாம்ங்கிற ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. ஆனா யாரு கூட போறது, லைசன்ஸ் மாதிரி அது. ஆமா, யாரு கூட போறது, எப்படி போறதுங்கிறது தெரியாது. நான் இந்த ட்ரைனிங்ல எனக்கு ஒரு சில நண்பர்களுடைய நல்ல நட்பு கிடைச்சது. அவங்களுக்கு நான் லெட்டர் எழுதுறேன் இந்த மாதிரி. இப்போ நீங்க சொல்ற காலகட்டம்லாம் 1980s to 90s. ஆமா ஆமா ஆமா, 80லேருந்து 90. ஆமா. நான் இந்த மாதிரி ட்ரைனிங் முடிச்சு நாமெல்லாம் வந்தோம் இல்லையா, இப்போ நீங்கள்லாம் ஏதாச்சும் சிகரங்களுக்கு போகிறக்கு பிளான் பண்ணிக்கிறீங்களா, அந்த மாதிரி போகிற போது நம்மையும் கூப்பிடுங்க, என்னோட அட்ரஸ் இது அப்படின்னு சொல்லி நான் லெட்டர் எழுதுகிறேன் அவங்களுக்கு. அவங்க ஒவ்வொரு வருஷமும் ஒரு சிகரத்துக்கு போகிறதுக்கு இந்தியன் மவுண்டனியரிங் ஃபவுண்டேஷனுக்கிட்ட லெட்டர் அனுமதி கேட்பாங்க. நாங்கள் இந்த சிகரத்துக்கு போகிறோம், இந்த சிகரத்துக்கு குழுவாக தான் போகிறோம். ஆமாம், அந்த ரிஜிஸ்டர்டு மவுண்டனியரிங் கிளப், அதில் நாம் முதல்ல மெம்பர் ஆகணும். அந்த மெம்பர் ஆனதுக்கும் பிறகு நம்ம பெர்ஃபார்மன்ஸை வந்து அவங்க ரெக்கார்டு பண்ணிக்குவாங்க. இப்போ அந்த கிளப் மூலமாக ஒரு செலக்ட் பண்ணி ஒரு சிகரத்துக்கு போகிறோம்னு அனுமதி கேட்குறாங்க. அந்த சிகரத்துக்கா சரி நீங்கள் இந்த சிகரத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க லெட்டர் கொடுப்பாங்க. முதல் முறை எந்த சிகரத்துக்கு? பல்ஜவரிக்கால்னு ஒரு சிகரம், அதுதான் நான் முதன்னு போனேன். அந்த அது எத்தனாயிரம் அடி உயரம் இருக்கும் கடல்? அது ஒரு மொத்தமாக ஒரு 17,000 அடி உயர்ந்து இருக்கும். அப்படிங்க. அது எத்தனை நாள் பயணம் பண்ணி? ஸ்னோவிலே மட்டும் ஒரு 4 நாள் நடக்கணும். அந்த ஸ்னோவுக்கு அப்போ அந்த 4 நாளுக்கு உண்டான தேவையான உணவு எல்லாம் எடுத்துகிட்டு போயிடணும். நாம் ஒரு எக்ஸ்பெடிஷன் போகிறோம் அப்படின்னா இந்த சிகரத்துக்கு போகிறோம்னு சொல்லி அனுமதியை வாங்கி இத்தனாம் தேதி நாம் புறப்படுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே 4-5 நாளைக்கு முன்னாடியே எத்தனை பேர்த்துக்கு ஒரு மாதத்துக்கு வேணுங்கிற தயாரிக்கிற அரிசி, பருப்பு, எண்ணெய், கேஸு, சீமெண்ணெய், இப்படி நம்மளுக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸு, மெடிசனு, இப்போ எப்படி என்னென்னலாம் வேணுமோ நம்ம சமையல் ரூமுக்குள்ள இருக்கிற சகல விதமான பொருள் நம்ம கையில் இருக்கணும். அதெல்லாம் நம்ம வெயிட் முதுகில் இருக்கணும். எடுத்து அந்த டீம் எல்லாம் ஷேர் பண்ணி பேக் பண்ணி எடுத்து முதுகில் போட்டுட்டு நாம் அந்த சிகரத்துக்குன்னு ஒரு அந்த ஃபைன் மார்னிங் புறப்பட்டுறோம் இல்லைங்களா, அதுக்கு புறப்பட்டால் ஒரு பஸ்ஸில் போக வேண்டிய தூரத்து வரைக்கும் பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போக வேண்டிய தூரத்து வரைக்கும் ட்ரெயினில் போயிட்டு அதுக்கு பிறகு நீ நடந்ததே போகணுங்கிற போது அந்த ஆத்தரைசேஷன் லெட்டரோடு நாம் அந்த பயணத்தை தொடர்றோம். அந்த சிகரத்துக்கு போகிற போது நமக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும் அப்படின்னா அந்த இடத்துல அடிவாரம் ரொம்ப அந்த சிகரத்தினுடைய அடிவார கீழே ஜனங்கள் வாழ்வாங்க இல்லையா, அதில் இந்த சிகரத்துக்கு போகிறக்கு வழி என்னன்னா அவங்க இந்த மாதிரி சிகரம் மேலே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்கள டைரெக்ஷன் கேட்டுட்டு நம்மக்கிட்ட அல்டிமீட்டர் இருக்குது, அப்புறம் காம்பஸ் இருக்குது, டெம்பரேச்சர் மீட்டர் இருக்குது, இதெல்லாம் வச்சுட்டு
அவங்களே ஒத்தாசைக்கு நீங்கள் வர்றீங்களா, கூலிக்கு உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற தினக்கூலி சாப்பாடு போட்டுன்னா அவங்க ஆராய்ச்சி அதில் 2-3 பேர் செலக்ட் பண்ணி இவன் நல்ல தயாரான ஆள் உங்களை கூட்டிகிட்டு போவான்னு சொல்லுவார். அவங்கள 2 பேர்த்து கூட்டிகிட்டு போவோம் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு. ஒரு குறிப்பிட்ட தூரம் போன உடனே அவங்கள அனுப்பிச்சி விட்டு போட்டு அந்த சிகரம் போக வரைக்கும் ஒவ்வொரு நாளும் தங்கி நாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு இல்லை பிளாஸ்டிக் டென்ட்டு தான் 3 பேர் 2 பேர் தங்குற டென்ட்டு பல 7-10 டென்ட் எத்தனை பேர் போகிறோமோ அதுக்கு தகுந்த அப்படி லக்கேஜோடு போவோம். அந்த மாதிரி வருஷம் ஒரு சிகரம்னு கிட்டத்தட்ட ஒரு 11 எத்தனை சிகரங்கள் நீங்க ஒரு 2 ட்ரைனிங் போயிட்டு ஒரு 10 சிகரம் போயிருக்கிறேன். 10 சிகரம் ஒவ்வொரு வருஷமும் இந்த ரெஜிஸ்டர்டு மவுண்டனியரிங் கிளப் மூலமா. ஓகே. இப்போ பொதுவா இந்திய உலகத்திலேயே மிகப்பெரிய சிகரம் மவுண்ட் எவரெஸ்ட். ஆமாம். அந்த மவுண்ட் எவரெஸ்ட் ஏறினதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஏறின 2 நபர்களை நம்ம பாட புத்தகங்களில் பார்த்துருப்போம். அந்த நபர்களில் நீங்கள் பார்த்த அனுபவமோ இல்லை அந்த மாதிரியான வேர்ல்டு லெவலில் நல்ல வெல் நோன் மவுண்டனியர்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க ஆல் ஓவர் த வேர்ல்டு இருக்கிறாங்க. அந்தந்த நாட்டில் சிகரங்கள் இருக்கும் இல்லையா, அதில் போனவங்க. அப்புறம் எவரெஸ்டே இந்த நம்ம நாட்டுக்கு வந்து எவரெஸ்ட்டை ஏறினவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஒரு 6 நாள் இன்டர்நேஷ்னல் மவுண்டனியரிங் அண்ட் டூரிசம் மீட் வெஸ்ட் பெங்காலில் கண்டக்ட் பண்ணாங்க 6 நாள். அதில் வெல்நோன் மவுண்டனியர்ஸ் இன்வைட் பண்ணுற போது அதில் இங்கே கோயம்புத்தூர்லேருந்து போகிறக்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த லெட்டர் மூலமாக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது போய் கலந்துக்கிறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சொல்கிறது பார்த்தா நீங்கள் தென்னிந்தியாவிலே நீங்கள் தான் போயிருக்கீங்கன்னு. அந்த காலகட்டத்தில் வந்து வெல்நோன் மவுண்டனியர்னு பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் இந்தியாவில் நான் ரெப்ரசன்ட் பண்ண மாதிரி தான் எனக்கு சொன்னாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அறிவுக்கு தெரிஞ்சு யாரும் இப்படி போன மாதிரி இல்லாட்டி அவங்களோட அனுபவத்தை கேட்டுட்டு போயிருப்பேன். எவரெஸ்ட்டை நாம் பாட புஸ்தகத்தில் படிச்சுக்கிறோம், கட்டுரையாக கூட படித்து எழுதிக்கிற எக்ஸாமுக்கு. ஆனால் அதில் யார் எட்மண்ட் ஹில்லாரிங்கிறவர் நியூசிலாந்துக்காரரு, டென்சிங் நார்கே நம்ம நேபாள்காரர். 1953 எவரெஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனவங்க. அவங்களோட அனுபவமே 7 முறையை என்னமோ போய் ஃபெயிலியர் ஆகி 8வது முறை தான் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. வேர்ல்டு வெல்நோன் மவுண்டனியர்ஸுங்கிறவங்க அத்தனை பேர் சிஎம் அந்த ஜோதிபா சார் அவங்க எல்லாம் அந்த மீட்டிங்கில் இருக்கிறத அவங்க நேரில் பார்த்து பேசி அவங்களோட 6 நாளும் அங்கங்கே தங்கி அவங்க ஸ்பீச்சு அவங்கள பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பை கிடைச்சது எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச பெரிய புண்ணியங்கிற மாதிரி. இன்னைக்கு போய் நாம இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலுமே இமயமலைய மவுண்ட் எவரெஸ்ட் முதல்ல மவுண்ட் எவரெஸ்ட்னா அந்த 2 பேர் தான் கண்ணில் பார்த்து அவங்களோட எல்லாம் கலந்து அவங்களோட மீட்டிங் அவங்களோட ஸ்பீச்சு அவங்கள கேட்டு வந்ததுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சதே பெரிய புண்ணியம். உண்மை எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது.